ஹாய் குட் மார்னிங். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுக்கு இந்த இது சேமியா, லெமன் சேமியா ப்ளஸ் இந்த இதுவும் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோ, பொட்டேட்டோ சிப்ஸு, அப்புறம் வாட்டர் பாட்டில், ஆரஞ்சு ஜூஸு. இங்கே சாப்பிட்றதுக்கு இந்த என்ன பாப்பா சொல்கிறது, தோசை. சரி, என்ன தோசை? அதுக்கு கார சட்னி, ரோஸ்ட்டுன்னு சொல்லாமா? ரோஸ்ட் போடல போல இருக்கே. ஓகே, பாய் பாய். ஹாய் குட் நூன். இப்போ லன்ச் பேக் பண்ணது பாக்ஸ் காட்டுவேன். வெண்டைக்காய் ஃப்ரை, அப்புறம் இதில் எண்ணெய் கத்திரிக்காய், முழு கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணது, அப்புறம் இதில் ரசம் சாதம், இந்த ஸ்பூன் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதில் மோர் எடுத்து வச்சாச்சு, வாட்டர் பாட்டில். இதில் இந்தோ மோர் லன்ச் மெனு, இந்தோ மோர், அப்புறம் பருப்பு தொகையெல்லாம் நான் கொடுக்கல, இங்கே வந்து அப்புறம் சாப்பிட்டுக்குவோம். இது வடித்த சாதம், அப்புறம் இதில் ரசம், பூண்டு ரசம், மிளகு ஜீரக ரசம், அப்புறம் இது கத்திரிக்காய் ஃப்ரை, அதான் எண்ணெய் கத்திரிக்காய் ஃப்ரை, அப்புறம் இது வெண்டைக்காய் ஃப்ரை. இதுதான் எங்களோட லன்ச் மெனு. பாய் பாய்.